வணக்கம். இந்த மாருதி எர்டிகா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பாலிஷ் மட்டும் போடணும். ஸோ வண்டி முடிச்சு 2 days ஆகிடுச்சு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இப்போது ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. ஃபுல் பாலிஷ் போட்டு அப்படியே அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வாட்டி வீடியோ எடுத்து சும்மா தெளிவாக கொடுக்குறேன். ஸோ மக்களே, பாலிஷ்லாம் போட்டதுக்கப்புறம் ஸ்லோ மோஷன் வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குங்க. வண்டி வேறு மாதிரி இருக்கா. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியர் வியூ தார் வியூ மாதிரி இருக்குது. ரியர் வியூ மிரர் பிளாக், ஃபாக் லேம்ப், டைல் லேம்ப். ஸோ வேறு மாதிரி இருக்குது. இன்டீரியர் பாருங்களேன், அடேங்கப்பா பலன்னு இருக்கா. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கேரேஜில் பக்காவாக ரெடியானது. ஸோ ஃப்ரண்ட் லோகோலேருந்து பின்னாடி லோகோ வரைக்கும் எல்லாமே பக்காவாக மாற்றிருக்கோம். அப்படியே அலாய் வீல் பிளாக்கும் ரெட்டு கேலிபரும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரூப் டாப் பிளாக் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ மக்களே, ஓவரால் நம்ம கேரேஜில் ரெடியான மாருதி எர்டிகாவோட வியூ எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு சூப்பராக ஒரு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு வெயிட் பண்ணுறேன். நான் உங்கள் விஎஸ்கே. பை பாய்.